வணக்கம் நண்பர்களே. பைனியர் சரவுண்ட் ஸ்பீக்கரு ஒன்று காயில் நல்லாயிருக்கு. ஆனால் அந்த எட்ஜு பார்த்திங்கன்னா ரப்பர் எட்ஜு வந்து போயிடுச்சு. இது வந்து ரொம்ப நாள் பழைய மாடலு சரவுண்ட் ஸ்பீக்கர்னால. இது எந்த மாடல்னால் இந்த மாதிரி பைனியரு ஸ்பீக்கருக்கு வர்றது. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த பேப்பரும் கிடைக்க மாட்டேங்குது, காயிலும் கிடைக்கல. ப்ளஸ் இந்த புது ஸ்பீக்கரே மாற்றலான்னு சொன்னோம்னா அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன செய்யலாம்னா, இது பைனியர் ஒரிஜினல் ஸ்பீக்கருங்கிறனால இதை வேஸ்ட் பண்ண மனசு வரல. இப்போ இதை வந்து நம்ம இந்த காயில் மாற்றாமையே இந்த எட்ஜை மட்டும் நம்ம எப்படி மாற்றுறதுன்னு பார்த்தோம்னா, அந்த எட்ஜும் தனியாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அதுக்கு வந்து வேறு ஐடியா தான் நம்ம பண்ணி இதை மாற்ற வேண்டியிருக்கு. நான் என்ன ஐடியா பண்ணி இதை மாற்றினேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நினைக்கிறேன், சுத்தமாகவே அந்த எட்ஜே இல்லை. இந்த ரப்பர் எட்ஜோ இல்லாட்டா அந்த ஃபோம் எட்ஜுன்னு சொல்லுவாங்க, அது இல்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இது கிடைக்காதனால வேறு மாடலு எட்ஜு எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவுமே செட் ஆகலை. அதுக்கு என்ன செய்யணும்னா, ஃபைனலாக நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி ஸ்லீவ் இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அசம்பிள் செட்டு. இதுக்கெலாம் வயர் வந்து இந்த ஸ்லீவில் நம்ம ஜாயின் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது லைட்டாக ஒரு ரப்பர் மாதிரி ஒரு மெட்டீரியல் தான். இதை வந்து நம்ம இந்த எட்ஜுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீக்கர் என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸ் அளவுக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணால் இப்படி இருக்கும். இதை இந்த சைடும் மொத்தமாக நம்ம 2 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக இந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ரப்பர் பேஸ்ட்டு பசை வந்து எடுத்து வச்சுக்கணும். இது வந்து போன் பிக்ஸு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம் ஒரு சைடு. அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்லீவ் வந்து ஒன் சைடை வந்து நம்ம கரெக்டாக இந்த பேப்பருக்கு அடியில் அப்படி கவர் பண்ணி அப்படியே லேசாக அப்படி ஒட்டிடலாம். ஒட்டியாச்சு. அதே மாதிரி இந்த சைடும் நம்ம ஒட்டிடலாம். கரெக்டாக அந்த பேப்பருக்குள்ளே கவர் பண்ணணும். உள்ளே வெளியே வைக்கக்கூடாது. வெளியே வச்சா பேப்பரை போட்டு உள்ளே ப்ரெஸ் பண்ணுவோம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே கவர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த நெட்டுக்கு அதே மாதிரி இந்த பீஸை நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி பேஸ்ட்டை வந்து நம்ம இங்கிட்டும் தடவிக்கலாம். இது வேறு வழி இல்லை. அதாவது கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம இப்படி தான் பண்ணணும். இது என்னோடய ஐடியா தான். இது யாரும் இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இப்போ கவர் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் நேரம் காய விடணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா காய விட்டுட்டு இந்த ஓரத்தில் மட்டும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு வேலை பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் திருப்பி வரேன். இது நம்ம செய்கிறது வந்து எக்காரணத்தை கொண்டும் வெயில்லையோ இல்லைன்னா ஒரு ஹீட்டு ட்ரையரோ இந்த மாதிரி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஹீட் ஆனாவே இந்த ஸ்லீவ் பார்த்திங்கன்னா அப்படியே இலையே அப்படியே சின்னதாயிரும். அதனால் அந்த தப்பு மட்டும் பண்ணக்கூடாது. அது வந்து முழுக்க நிழலில் காற்றுல தான் காயணும். அப்போனா தான் கரெக்டான நம்ம ஃபிட்டிங் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த எட்ஜை வந்து நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே அந்த கிரில்லில் உள்ளே வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுற்றிலும் நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம், ஒட்டிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இந்த பேப்பரோட இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதை சுற்றியில் வந்து இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணணும்.
நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே கரெக்டாக அந்த பேப்பருக்கும் அந்த நம்ம ஸ்லீவ் வச்சோம்ல அதுவும் கரெக்டாக ஒட்டுற மாதிரி நம்ம பேஸ்ட்டை அப்ளை பண்ணணும். இதுக்கு இந்த ரப்பர் பேஸ்ட் மட்டும் தான் போடணும், வேறு போடக்கூடாது. ஏன்னா ரப்பர் பேஸ்ட்டு தான் இந்த மூவிங்க்கு கொஞ்சம் கரெக்டாக செட் ஆகும். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அந்த பேப்பருக்கு மேலேயும் லேசாக அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி இந்த கேப்லாம் இல்லாமல் நல்லா பசையை அப்ளை பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த மாதிரி கரெக்டாக அந்த பேப்பருக்கு ஓரத்துலேயே பசையை ஊற்றி விட்டு அப்படியே ஒரு 6 மணி நேரம் காய விட்டுறணும். ஒரு 6 மணி நேரத்துக்கு இதை தொடக்கூடாது. இப்போ 6 மணி நேரம் கழிச்சு திருப்பி நான் உங்களுக்கு வரேன், எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இது இப்போ நான் ஒட்டினது இப்போ செட் ஆகிருக்கு. இப்போ மூவிங்லாம் இருக்கும். மூவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருக்கும். ஆமாம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த எட்ஜை மாற்றினால இதில் ஆடியோ வந்து பிசிறு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சும்மா ஒரு இந்த ஸ்பீக்கர் மட்டும் கண்டினியூட்டி உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ஸ்பீக்கர் ஓகே ஆயிடுச்சு. இப்போ ஒரு சின்ன ஆம்பிளிஃபையரில் இந்த ஸ்பீக்கரை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா பேப்பரு எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. ஆம்ப் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். ஒன்ன தொட்டு தொட்டு தாலாட்ட வெக்கத்துல சேல. இதில் காஞ்ச பின்னாடி என்ன செய்யணும்னா, இந்த கரெக்டாக அந்த ஸ்க்ரூ ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூ ஓட்டைக்கு அயனை வச்சு அந்த ஸ்க்ரூ ஓட்டையை நல்லா தெரிகிற மாதிரி எடுத்து விட்றணும். அப்படின்னா தான் இந்த பாக்ஸில் ஃபிட் பண்ண பின்னாடி ஸ்க்ரூ பண்ண முடியும். இது எக்காரணத்தை கொண்டும் வெயில்லையோ அதே மாதிரி ஹீட்லேயோ காய வைக்கக்கூடாது. நல்லா நிழலில் தான் காய வைக்கணும். ஹீட்டு பண்ணோம்னா இந்த எட்ஜ் வந்து இலகி ரொம்ப டைட் ஆகிக்கிறோம். அதனால் அப்படி செய்ய வேணாம். இப்போ நம்ம இந்த பாக்ஸில் ஃபிட் பண்ணிக்கலாம். பைனியர் இது வந்து 75 வாட்ஸு 6 ஓம்ஸு. இப்போ நம்ம இந்த ஒரிஜினல் பைனியர் சரவுண்ட் ஸ்பீக்கரை காயில் மாற்றாமல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சரவுண்ட் ஸ்பீக்கர் ரெடி. இது வந்து காயில் கிடைக்கல, பேப்பர் கிடைக்கல, இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது ஸ்பீக்கரும் கிடைக்கலனா இந்த மாதிரி நீங்கள் காயில் நல்லா இருந்துச்சுன்னா அப்படி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.
மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.